கேரளாவில் பறவை காய்ச்சல் நோய் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் பறவை காய்ச்சல் நோய் பரவாமல் தடுக்க பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை பொது சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. பறவை காய்ச்சல் என்பது ஒரு வைரஸ் நோய் எனவும் இந்த நோயானது பறவைகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவும் தன்மை கொண்டது எனவும் கூறப்பட்டுள்ளது. காய்ச்சல் போன்ற இன்ஃப்ளூயன்சா அறிகுறிகள் மேல் கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அதேபோல தினசரி அடிப்படையில் தரவுகளை IHIP IDSP போர்ட்டலில் பதிவு செய்ய வேண்டும் என பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட சுகாதார அதிகாரிகளும் வழிகாட்டு நெறிமுறைகளை எந்த ஒரு விலகலும் குறைபாடுகளும் இன்றி பின்பற்ற வேண்டும் என்றும் கேரளாவை ஒட்டிய தமிழக மாவட்டங்களில் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் கவனமாக இருக்க வேண்டும் என பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது.